முதல் பாகத்தில் அனைவருக்கும் மர்மமாக இருந்த ஷேன் கொலை தொடர்பான விசாரணையுடன் இரண்டாவது பாகம் ஆரம்பமாகின்றது. கொலை இடம்பெற்று 8 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெறும் ஒரு சம்பவமாக இது வெள்ளித்திரையில் திரைப்படமாக நகர்கின்றது. நாடளாவிய ரீதியில் வெற்றி நடை போடும் தர்மயுத்தய 2ஆம் பாகத்தின் சர்வதேச திரையிடலும் தற்போது ஆரம்பமாகியுள்ளது. நிலத்தில் புதைக்கப்பட்ட மர்மமான கொலையின் மூலத்தை கண்டுபிடிக்க முடியுமா? அந்த மர்மத்தை அறிய நீங்களும் விரைவில் தர்மயுத்தய பாகம் 2 பார்க்க வேண்டும். මගේ නම හරිශ්චන්ද්‍ර. මේ මගේ පාපොච්චාරණේ.